ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்ட் 2 தான் பார்க்க போறோம். நேற்று போஸ்ட் பண்ணியிருந்தது என்னன்னா திருக்குறள் பார்ட் 1, அதோட கண்டினியூவேஷன் தான் இது. பார்ப்போம் வாங்க. இதில் என்ன கொடுத்துருக்கேன்னா திருக்குறள் மற்றும் திருவள்ளுவர் அவங்களோட சிறப்புகள் தான் வந்து சில பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கேன். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்கேன், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்ட்டு பாரதியார் திருவள்ளுவரை வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு சொன்னது யாரு, பாரதியார். அடுத்த பாயிண்ட், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இதை சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இப்போ வந்த குரூப் 4 கொஸ்டின்ல கூட இதை கேட்டிருக்காங்க, சோ பாத்துக்கோங்க. அடுத்து, திருவள்ளுவர் தோன்றாவிட்டால் தமிழன் என்னும் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது, இது சொன்னது யாருன்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதன். ஓகேங்களா. அடுத்து, திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்துக்கோ அல்லது ஒரு நேரத்திற்கு ஒரு மொழியார்க்கோ அல்லது ஒரு நாட்டவர்க்கோ உரியதன்று, அது உலகுக்கு பொது என்று கூறியவர் யாருன்னா திரு.வி. கல்யாண சுந்தரனார். அதாவது திருக்குறள் உலகுக்கு பொது அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லலாம். இப்படி சொன்னது யாருன்னா திரு.வி. கல்யாண சுந்தரனார். அடுத்த பாயிண்ட், தமிழுக்கு கதி என போற்றப்படுவது அப்படின்றது எந்தெந்த நூல்னா திருக்குறள் மற்றும் கம்பராமாயணம். இதுல காண்றது கம்பராமாயணத்தையும் தீன்றது திருக்குறளையும் குறிக்கிறது. அடுத்து, இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். திருக்குறள் எந்த நாட்டில் உள்ள அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா உருசியா, அதாவது ரஷ்யாவை தான் சொல்றாங்க. அங்கதான் வந்து திருக்குறளை பத்திரமா வச்சிருக்காங்க. அடுத்து, இங்கிலாந்து நாட்டு விக்டோரியா மகாராணி காலை எழுந்தவுடன் முதலில் படிப்பது திருக்குறளை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பாட்ல வேற ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். தேங்க்யூ.